செய்கிறதுக்கு 1/2 கிலோ மட்டன், 150 கிராம் வெங்காயம், 5-6 பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி, கொஞ்சம் குருமிளகு, சீரகம், நானே அரைச்ச கரம் மசாலா பொடி 1 ஸ்பூன், வெள்ளை பூண்டு, இஞ்சி கொஞ்சமாக, தேங்காய். பொட்டுக்கல்லையை பொடிச்சு வச்சுக்கணும், பொடிச்சு தனியாக வச்சுக்கணும். இதையும் தனியாக கைமாவையும் தனியாக அரைச்சி ஈரமில்லாத மிக்சியில் இந்த பொட்டுக்கல்லையை போட்டு ஃபஸ்ட்டு நைஸாக எடுத்து அரைச்சி தனியாக வச்சுக்கணும். இந்த கைமா உருண்டைக்கு கொத்துக்கறியை நல்லா மிக்சியில் தனியாக அரைச்சி வச்சுக்கிட்டா தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்படியே போட முடியாது, மிக்சியில் அரைச்சி தனியாக வச்சுக்கணும். இது மாதிரி கைமா உருண்டைக்கு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிட்டா தான் உருண்டை நல்லா வரும் பிடிக்கிறதுக்கு. அதனால் இது மாதிரி நைஸாக அரைச்சிக்கணும் மிக்சியில். கைமா அரைச்சி முடிச்சாச்சு. இப்போது அடுத்தது இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். நம்ம இதை அரைச்சிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு நான் போடுறேன். பத்தலைன்னா இன்னும் இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அரைச்சிட்டேன். வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே இதுக்கு போதுமானது. இது சரியாக போகும். தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் கிடையாது. உருண்டை பிடிக்கிறதுக்கு தண்ணியாட்ட இருந்தானாக்கா, தண்ணி சேர்த்தானாக்கா உருண்டை பிடிக்க முடியாது. அதனால் தண்ணி ஊற்றாமல் அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே வச்சு நம்ம அரைச்சிக்கணும். பாருங்கள், நல்லா நைஸ் ஆகிடுச்சு. அப்புறம் இதில் வச்சுருக்கிற கைமா, இதைய அரைச்சி வச்சுருக்கிற கைமாவையும் இந்த பொட்டுக்கல்லையும் கூட சேர்த்துனானாக்கா உருண்டை பதத்துக்கு கைமா உருண்டை வந்துடும். பொட்டுக்கல்லை எதுக்கு சேர்த்துறதுன்னா கைமா உருண்டை பதம் வர்றதுக்கு, டேஸ்ட்டுக்கு வேண்டி கிடையாது. கம்மியாக தான் போடணும். இப்போ கைமா உருண்டைக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சாச்சு. இன்க்ரீடியன்ட்ஸ் அந்த கைமா, கொத்துக்கறி, பொட்டுக்கல்லை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும் பாருங்கள்.
இந்த உருண்டை, இந்த உருண்டையை இப்படி பிடிச்சி வச்சுக்கணும். வெட்டும்போது கொழுப்பு சேர்க்காமல் ஃப்ளெஷ்ஷியாக இருக்கிறது மட்டும் கட் பண்ணி கொத்தணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த கைமா உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், உருண்டை வந்து பிடிச்சாச்சு. இனி வந்து இது என்ன பண்ணணுன்னாக்கா, இந்த உருண்டை பிரியாமல் வந்து இருக்கணும்னா இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு 15லிருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே இதை வேக வைக்கணும். வேக வச்சு நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா அது அப்புறமா தனியாக எடுத்து அதை வறுத்துக்கவும் செய்யலாம், குழம்பும் செய்யலாம். இப்போ இட்லி சட்டியில் ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கலாம். தட்டில், இட்லி தட்டில் வேக வைக்கிறதுக்கு ஒவ்வொன்றா வந்து வச்சுக்கலாம். இப்போ இப்படி இட்லி தட்டில் வச்சு இட்லியை விட கொஞ்சம் ஜாஸ்தி நேரத்துக்கு வேக வச்சாதான் இது வேகும். 15லேருந்து 20 மினிட்ஸ்க்குள்ளே இது வேக வைக்கணும். அப்போ தான் வந்து இது நல்லா வேகும். பாருங்கள், இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போது இது வந்து இப்போ நம்ம இதை வறுக்கவும் செய்யலாம், மட்டன் குழம்புலையும் போடலாம். போலெல்லாம் போட்டு அது குழம்பு கூட இதையும் போடலாம். அந்த உருண்டையும் போட்டு குழம்பும் வைக்கலாம், வறுக்கவும் செய்யலாம். அது எப்படிங்கிறது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போது மட்டன் உருண்டை குழம்பு வைக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் மட்டும் போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போது நான் குழம்பு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஊற்றுறேன். நான் எலும்பெல்லாம் போட்டு ஒரு குழம்பு வச்சுருக்கேன். அதுலேயே மட்டன் குழம்புலேயே இந்த உருண்டையை போடலாம். இப்போ மட்டன் வந்து உருண்டை எடுத்து போட போகிறேன். மட்டன் வந்து இப்போது எலும்பு வேக வச்ச குழம்புல உருண்டை போட்டிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா இந்த இது மட்டன் உருண்டை வெந்தது தான். அதனால் ஒரு 10 நிமிஷம் அது ஊறினதுக்கப்புறமா வெந்ததுக்கப்புறமா இதை ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு வீடியோவில் வந்து நான் மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். பாருங்கள், உருண்டை போட்டிருக்கேன், எலும்பு மட்டும் போட்டிருக்கேன். இந்த உருண்டை பிரியாது. இட்லி சட்டியில் வேக வச்சாதான் இந்த உருண்டை வந்து பிரியாமல் இருக்கும். இது வந்து போனெல்லாம் வேக வச்சு மட்டன் குழம்பு எங்கள் வீட்டில் செஞ்சதில் நான் உருண்டை போட்டிருக்கேன். இன்னொரு டைம் வந்து உங்களுக்கு மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுங்கிறத காமிக்கிறேன். நான் இதில் கொஞ்சம் கூட பட்டர் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பட்டர் போட்டாலும் சரி போடாட்டாலும் சரி, இருக்கிறது போடலாம். நல்லா 10 நிமிஷம் கொதித்து ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சிடலாம்.
நல்லா 10 நிமிஷம் கொதிச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கி வச்சுட்டா போதும். பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கெட்டியாகிட்டு வருது. இப்போ வந்து நம்ம உருண்டையை வந்து எப்படி வறுக்கிறதுங்கிற பார்த்துக்கலாம். இது அதுக்குள்ளே வேகட்டும். இப்போது தேங்காய் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றியிருக்கேன் நான். இப்போ வெங்காயம் மட்டும் போடலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறமா உருண்டையை போட்டுக்கலாம். இப்போ நான் உருண்டை எடுத்து போட போகிறேன். இதில் மட்டன் குழம்போட கிரேவி மாதிரி இருக்கிற அந்த குழம்பு 2 கரண்டி இதில் ஊற்றிட்டு உருண்டை வறுக்கிறதுல ஊற்றுறோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் குருமிளகு பொடி போட்டுக்கலாம். இப்போ அந்த மட்டன் குழம்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. உருண்டை எல்லாம் கரையாது. இட்லி சட்டியில் வேக வச்சா மட்டுமே, நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இட்லி சட்டியில் வேக வச்சா மட்டுமே உருண்டை பிரியாமல் இருக்கும். பாருங்கள், பிரியவே இல்லை. இதே மாதிரி எடுத்து பாருங்கள். இப்போ பாருங்கள், உருண்டை பிரியவே இல்லை. நல்ல குழம்பு கெட்டியாக இருக்குது. இது உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. உருண்டை பாருங்கள், நல்லா பிரியாமல் இருக்குது. ஊற்றி சாப்பிட்றதுக்கு சாப்பாட்டில் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எலும்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். எலும்பு போட்டு மட்டன் குழம்பு ஏற்கனவே நான் செஞ்சு வச்சுருந்தேன். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன் நான். எலும்போட இந்த உருண்டை குழம்பு பாருங்கள், நல்லாயிருக்கும். உருண்டை வறுக்கிறது ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்துருக்கு.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இறக்க போகிறோம். இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி இறக்கி வச்சிடலாம். அதனால் உருண்டை வறுக்கிறது ரெடி ஆகிடுச்சு. எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு கூட சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.